ஹாய் வெல்கம் டு எம்மி கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கு பால் தான் பார்க்க போகிறோம். நெஞ்சில் இருக்கிற சளி நல்லா கரைச்சி, இருமல் சளிக்கெலாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். இது எப்படி செய்யலான்னு நான் இன்னைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா, அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கீங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காவை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு பெரிய பீஸ் அளவுக்கு சுக்கை எடுத்துக்கோங்க. சுக்கை இது மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு மிக்ஸி ஜார்ல இருக்கிற பிளேடு வீணாகாம இருக்கும். நல்லா அரவும் படும். இப்போ தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரை மூடி தேங்காவை இது மாதிரி துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம 50 கிராம் கருப்பட்டி எடுத்துருக்கோம்ல, அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கருப்பட்டி கரைஞ்சா போதும். நம்மளுக்கு பாகு எதுவும் தேவையில்லை. கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு பால் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது மாதிரி கருப்பட்டியை கரைச்சி வச்ச கருப்பட்டி இது மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். துருவின தேங்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. 8 மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம தட்டி வச்சிருக்கிற சுக்கை சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. அரை கப் தண்ணியை சேர்த்துட்டு நம்ம திக்கான பாலை எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பாலை இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா கைட்ட வச்சு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நம்ம புளிஞ்சோம்ல, அந்த தேங்காய் பால் வச்சு தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம தேங்காய் பாலை எடுத்தாச்சு. வாங்க இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேங்காய் பால் கொதிக்கணும்லாம் இல்லைங்க. லைட்டாக சூடேறுனா போதும். இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்க நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கருப்பட்டி சேர்த்துட்டோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவள்தாங்க, நம்மளுக்கு சுக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான சுக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சிரோங்க. இது இருமல் சளிக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெசிபி. இப்போ நம்ம கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை குடிக்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் எம்மி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வின்டர் சீசனுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுக்கு பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய்.